அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பால்வாஸ் கிச்சன்ல இஞ்சி மரப்பா பண்ணி காட்ட போறேன். இது பண்றது ரொம்ப ஈஸி. இதுக்கு ரெண்டே பொருள் தான், இஞ்சியும் கருப்பட்டி வச்சு பண்ணலாம், இல்ல பனை வெள்ளை வச்சு பண்ணலாம், இல்லைன்னா சாதாரண வெள்ளை வச்சு கூட பண்ணலாம். நம்ம வெளியூர் பயணத்தின் போது நம்மளுக்கு மோஷன் சிக்னஸ் இருக்கும், வயிற்று பரட்டல், வாந்தி, இது மாதிரி உபத்திரவங்களாம் வரும். இது அப்போ வரும்போது இந்த இஞ்சி மரப்பா ஒன்று வாயில் அடக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும். இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப தும்மல் இருமல் இருந்தா கஷ்டப்படும் போது இதை சாப்பிட்டா கை கால் வலி எல்லாமே கொஞ்சம் குறையும். இஞ்சி மரப்பா பண்ணுறதுக்கு 1/4 கிலோ இஞ்சியை தோல் சீவி துருவி வச்சுட்டுருக்கேன். எவ்வளோ இஞ்சி எடுத்துக்கிறோமோ அதுக்கு 3 மடங்கு வெல்லம் எடுக்கணும். 1/4 கிலோ இஞ்சிக்கு 750 கிராம் நான் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். கப்பு மெஷர்மெண்ட்டில் சொல்லணும்னா 1 கப்பு துருவின இஞ்சிக்கு 3 கப்பு துருவின வெல்லத்தை சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு 3/4 கிலோ வெல்லத்தை 1/2 கப்பு தண்ணியை விட்டு அதை நல்லா கரைய விட்டுக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது ஒரு அடிகனமான பேண்டா வடிகட்டிக்கிறேன். இப்போ ஃப்ளேமை நான் மீடியமில் வச்சு இது நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் வெல்லத்தை கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ ஒரு கம்பி பதம் வந்தாச்சு. இப்போ நான் இஞ்சி இதில் சேர்த்துக்கிறேன். அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணுறதுனால அக்கேஷ்னலாக இது ஒரு கரண்டியை வச்சு கலரினா போதும். இப்போது இது நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கிறது பாருங்கள். இப்போ ஃப்ளேமை நல்லா லோ பண்ணி வச்சுருக்கேன். மின்னைக்கு இப்போது கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. வெல்லத்தோட பதம் டங்கு பதம் வரணும். அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுருக்கேன். கொஞ்சமாக இந்த வெல்லத்தை அந்த பாத்திரத்தில் போட்டு நம்மளுக்கு உருட்டை நல்லா ஹார்ட் பால் கன்சிஸ்டன்சி வரணும். அது கீழே போட்டால் டங்குன்னு ஒரு சத்தம் வரணும். அதுதான் நமக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த டங்கு பதம் வந்ததுக்கப்புறமா ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நெய் தடவின ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நெய் தடவின ஒரு கரண்டி இல்லாட்டி ஒரு கப்பு வச்சு இதை லெவல் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு ஆறினதுக்கு அப்புறமா நெய் தடவின ஒரு கத்தியை வச்சு இது குட்டி குட்டி பீசஸாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் போட்டால் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாயில் அடக்கிக்கவும் வசதியாக இருக்கும். இது பசியை தூண்டும், சளி இருமலுக்கும் இது ரொம்ப நல்லது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. இந்த தீபாவளி சமயத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் எல்லாருக்கும். தேங்க்யூ. அனைவருக்கும் என் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.